ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபேஷன் டிகே தமிழ். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நம்ம டெய்லரிங் மிஷினில் டென்ஷன் டிஸ்கில் நூல் மாட்டும் போது அருந்து போயிடுது, அதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸை வந்து நான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்து நான் போடுற வீடியோ உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் நூல் மாட்ட போகிறோம். சில பேருக்கு நூல் மாட்டுறதே கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நான் ஒயிட் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். அந்த 3 டாட்ஸ்குள்ளே நம்ம நூலை வந்து இன்சர்ட் பண்ணும்போது நம்ம எப்படி மாட்டுறோம்னா, அந்த சைடு கொண்டு போயிருக்கோம் நூலை வந்து கீழ்ப்பக்கமாக கொண்டு வரணும். ஸோ மாட்டி வந்து அந்த கீழே பண்ணிடாமல் நீங்கள் த்ரெட்டை எந்த சைடு விட்டிங்களோ அந்த சைடு கொண்டு வாங்க. அப்படி நேராக உங்களோட வலது பக்கம் தான் டென்ஷன் டிஸ்கில் வந்து வலது பக்கம் நூல் வர மாதிரி கொண்டு வரணும். இந்த நூலை கொண்டு வரும்போது சும்மா லைட்டாக கொண்டு வாங்க. அதுக்குள்ளே நல்லா சிக்கிற மாதிரி கொண்டு வராமல் சும்மா லைட்டாக கொண்டு வாங்க. ஸோ அந்த சைடு வந்து ஒரு சின்ன சின்ன கம்பி மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே வந்து நூலை வந்து உங்கள் 2 கையால் அழகாக கொண்டு போங்க. நான் வந்து ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கனால என்னால் சரியாக வந்து இது பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி லைட்டாக கொண்டு போங்க. நூல் எப்போவுமே மாட்டும் போது ரொம்ப டைட்டாக மாட்ட வேணாம். கொண்டு வந்துட்டு மேல் புறமாக, அதாவது நம்ம எந்த ஹோலில் மாட்ட போகிறோமோ அது வந்து வலது பக்கமாக தான் இருக்கும். 3 டாட்ஸும் சரி, அந்த சைடு மேலே இருக்கிறதும் சரி. இப்போ நான் இழுக்கும்போது அந்த நூல் வந்து ஈஸியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நூல் வரணும். அப்படி நூல் வரதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம டென்ஷன் டிஸ்கில் வந்து ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது தான் வந்து நமக்கு அந்த நூல் வந்து ஈவனாக வரும். கொஞ்சம் வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து நம்ம ஊசியில் வந்து நூல் மாட்டுறோம். ஊசியில் நூல் மாட்டும் போது மட்டும் இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாக மாட்டணும். நம்ம மேலே மாட்டினது எல்லாமே வலது பக்கம் கொண்டு வந்தோம். ஊசிக்கு மட்டும் இடது பக்கத்தில் இருந்து வலது பக்கமாக கொண்டு வரணும். ஓகேவா? அந்த கம்பி மாதிரி இருக்கிறத வந்து லைட்டாக வந்து நீங்கள் எடுத்து விட்டுக்கோங்க. ஒரு சில மிஷினில் அதுவாக வந்துடும், ஒரு சில இதில் வந்து நீங்கள் லைட்டாக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஊசியிலேருந்து நூலை இழுக்கிறேன். அந்த நூல் எவ்வளோ மெதுவாக வருதுன்னு பாருங்கள், ஈஸியாக வருது. இந்த மாதிரி நூல் இருந்தால் மட்டுமே தான் நம்ம தைக்கும்போது வந்து அருந்து போகாமல் இருக்கும், இல்லைன்னா அருந்து போயிடும். சப்போஸ் அப்படியும் அருந்து போகுது அப்படின்னா அந்த அந்த கம்பி இருக்குது பாருங்கள், டென்ஷன் டிஸ்க்கு, அதில் வந்து நூல் வந்து சிக்கியிருக்கும். அதாவது ரொம்ப டைட்டாக உள்ளார இழுத்தோம்னா தான் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப இழுக்காமல் பார்த்துக்கணும். அப்படி உள்ளார போய் சிக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரூவை வந்து கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்ளமே உங்களுக்கு வராது. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தைக்கிற ஆசையே விட்டு போயிடும். எனக்கெல்லாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனாலே நான் நிறைய டயத்தை வந்து விட்டுட்டு தைக்காமலே நான் இருந்திருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி டெய்லரிங் மிஷினில் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, நம்ம தைக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னா நம்மளே வந்து அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தினால வந்து நீங்கள் டென்ஷன் ஆக வேணாம். நம்மளுக்கு டெய்லரிங்கே வராது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேணாம். கொஞ்சம் ஒரு 2 நாள் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதை கூட நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணிங்கன்னா அந்த மிஷினே வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஆயிரும். நீங்கள் சொல்கிறத கண்டிப்பாக மிஷின் கேட்கும், அந்த மாதிரி ஆயிரும். எனக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம தான் வந்து பழக்கப்படுத்திக்கணும். ஸ்க்ரூவை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதுக்காக வந்து சர்வீஸ் ஆளை கூப்பிட்றது, யாராவது தெரிஞ்சவங்களை கூப்பிட்றது, இந்த மாதிரி பண்ணாமல் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அது கூட நீங்களே டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை அட்ஜஸ்ட் பண்ணால் எப்படி இருக்குது, சரி பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது, எப்படி தைக்குது, அந்த மாதிரி வந்து பாருங்கள். லைட்டாக வந்து குட்டீஸ்லாம் வந்து இந்த ஸ்க்ரூவை மாற்றி விட்டாங்கனாலும் அந்த ப்ராப்ளம் வரும் கண்டிப்பாக. ஸோ அதெல்லாம் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. நல்லா இன்னொரு டைம் வந்து போட்டு பாருங்கள், உங்களுக்கு புரியும். நீங்களாக வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நான் சொன்னது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியும் புரியலை அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.